फ्रेंड्स वीडियो में नाम पाकपोना असोसिएटिव ला बूलियन अलजेब्रा असोसिएटिव ला वो एपी प्रूव पड़े पाकपो पारें स्टेट अंड प्रूव असोसिएटिव ला स्टेटमेंट लेट एबीसी बी एनी एलिमेंट इन बूलियन अलजेब्रा पी एबीसी अब मूण एलिमेंट बी एक्रेन देन ए प्लस बी प्लस सी इज इक्वल टू ए प्लस बी प्लस सी अंड ए स्टार बी स्टार सी इज इक्वल टू ए स्टार बी स्टार सी अब ना प्रूव पड़ सकेंगे वाँ प्रूफ पाक प्रूफ फर्स्ट वो ए प्लस बी प्लस सी इक्वल टू ए प्लस बी प्लस सी ना प्रूफ पड़ पड़े राइट हैंड साइड ना एक्तें ए प्लस बी प्लस सी अब ना इना पड़ेना आइडेंटिटी ला यूस पड़े आइडेंटिटी ला नमक एक्वल टू ए स्टार वन अोल कंसिडर पड़ी को अब ए स्टार वन इक्वल टू फॉर्मेट ना पड़ेना स्टार वन पटकें नेक्स्ट स्टेप ना इना पड़ेना काम्प्लीमेंट ला वो नेक्स्ट स्टेप वो काम्प्लीमेंट ला वो यूस पड़े काम्प्लीमेंट ला नमें सी स्टार सी प्लस सी डैश इक्वल टू ओनुक पड़ना सी प्लस सी डैशकें ए प्लस बी प्लस सी ना अब वेकें नेक्स्ट स्टेप यूस पड़ेना डिस्ट्रिब्यूट ला यूस पड़े वो होल टर्म ना वो कंसिडर पड़ी करें टू इत थ्री पारें ए प्लस बी प्लस सी स्टार सी प्लस ए प्लस बी प्लस सी स्टार सी डैश अब डिस्ट्रिब्यूट यूस पड़ी स्टेप एलिक्रेन नेक्स्ट स्टेप ना इना पड़ेना कम्यूटेटिव यूस पड़े कम्यूटेटिव ला एपी यूस पड़ेना कम्यूटेटिव नमक ए स्टार बी इक्वल टू बी स्टार ए अब अदा ना यूस पड़े बाहर इं ए प्लस बी प्लस सी स्टार सीन ना पड़ेना सी स्टार ए प्लस बी प्लस सी अब इं सी डैश स्टार ए प्लस बी प्लस सी अब नेक्स्ट स्टेप ना डिस्ट्रिब्यूट ला यूस पड़ी होल टर्म इतना कंसिडर पड़ी करें टू थ्री कंसिडर पड़ी सी स्टार ए प्लस सी स्टार पी प्लस सी अब सी स्टार ए प्लस सी स्टार पी प्लस सी अब डिस्ट्रिब्यूट ला यूस पड़ी एलिक्रेन नेक्स्ट स्टेप नम्बर प्रीवियस वीडियो अब्सर्वेशन ला पाता अब्सर्वेशन ला पांग अब्सर्वेशन ला पारा ए प्लस ए स्टार बी इक्वल टू ए रेडत ए वन रेड इंटे रेडत ए वन रेडत ए वन सैड नम एम इंपें ए स्टार ए प्लस बी इक्वल टू मोस्ट एंतमो मोस्ट वेरियबल वो वो नम्बर राइट हैंड सैड को अंदर नम कंसिडर अंदर कंसिडर पड़ी इंतजार नम अब्सर्वेशन ला अभी यूस पड़ रहा पाती सी स्टार पी प्लस सी अब पड़ेना वो ना सीन एलिक्रेन रेू टाइम सी वो सीन एलिक्रेन इंपें सीन एलिक्रेन अती सी स्टार ये अब प्लस इत टर्म ना सी पटकें प्लस सी डैश स्टार ए प्लस सी डैश स्टार पी प्लस सी अब पटकें नेक्स्ट स्टेप ना इना पड़ेना डिस्ट्रिब्यूट ला यूस पड़े इंपें अब्सर्वेशन ला पड़ी यूस पड़ा सी स्टार ए प्लस सी अगर टू टाइम सी वह अब होल टर्म ना पड़ी सी सीन एलिक्रेन अी प्लस सी स्टार ए प्लस सी स्टार बी स्टार प्लस सी स्टार सी सी डा स्टार सी अब डिस्ट्रिब्यूट ला यूस पड़े वोकें टू थ्री वे डिस्ट्रिब्यूट ला यूस पड़ी टर्म वो ना एक्सपेंड पड़ी एलिक्रेन नेक्स्ट स्टेप ना इना पड़ेना काम्प्लीमेंट ला यूस पड़े काम्प्लीमेंट ला नमुना C dash star C is equal to 0 அப்படி தெரியும் அப்ப இங்க C dash star C க்கு பதிலா நான் 0 னு போட்டுக்கிறேன் 0 போட்டேனா C இங்க என்ன வரும்னா C plus C dash star A plus C dash star B னு வரும் அடுத்து நெக்ஸ்ட் ஸ்டெப்ல என்ன பண்ணனும்னா இங்க C dash இருக்கு இங்க C dash இருக்கு இந்த C dash வந்து காமனா நான் வெளிய எடுக்கிறேன் பாருங்க C equal to C plus C dash-அ காமனா வெளிய எடுத்தனா star A plus B னு வரும் नेक्स्ट स्टेप ना पड़ेना डिस्ट्रिब्यूट ला यूस पड़े डिस्ट्रिब्यूट ला यूस पड़ी सी प्लस सी डैश स्टार सी प्लस ए प्लस बी अदा वो ना कंसिडर पड़ी डिस्ट्रिब्यूट ला यूस पड़ी स्टेप ना एक्सपेंड पड़ी एल्के नम्बर काम्प्लीमेंट ला सी प्लस सी डैश इक्वल टू अं सी प्लस सी डैश पटे स्टार सी प्लस ए प्लस बी अब नम्बर आइडेंटिटी लाना एक्वल टू ए स्टार वन अल्लाद वन स्टार ए अब पारें होल टर्म ए वह कंसिडर पड़ी वन स्टार ए इकोल्टा वो एर अम्म एना अम्म ना एलिक्रेन सी प्लस ए प्लस बी अब एलिक्रेन
அடுத்து கம்யூட்டேட்டிவ் லா அப்போ நம்மளுக்கு என்ன தெரியும்னா ஏ ப்ளஸ் பி அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் பி ப்ளஸ் ஏன்னு எழுதலாம். அப்போ இங்கே சி ப்ளஸ் ஏ ப்ளஸ் பின்றிருக்கிறத நான் ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சி அப்படின்னு சொல்லி எழுதிக்கிறேன். அது ரைட் ஹேண்ட் சைடு வந்துருச்சு. நம்மளுக்கு என்ன ப்ரூஃப் பண்ண சொல்லியிருந்தாங்கன்னா ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சி இஸ் இக்குவல் டு ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சி அப்படின்னு ப்ரூஃப் பண்ண சொன்னாங்க, ப்ரூஃப் பண்ணிட்டோம். அடுத்து செகண்ட் என்ன பார்க்க போகிறோம்னா இப்போ ஸ்டார் வச்சு ஸ்டார் ஆப்ரேஷன் வச்சு பார்க்க போகிறோம். ஸ்டார் ஆப்ரேஷன் வச்சு பார்த்தோம்னா இங்கே ஏ ஸ்டார் பி ஸ்டார் சி சிக்குவல் டு ஏ ஸ்டார் பி ஸ்டார் சி. அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம எப்படி வந்து ப்ரூஃப் பண்ணோமோ அந்த தான் அதே மாதிரி தான் இதுவும் ஐடென்டிட்டிலாம் காம்ப்ளிமெண்ட்லாம் டிஸ்ட்ரிபியூட்லாம் அப்படியே வரிசையாக தான் வரும். பாருங்கள் பார்க்கலாம், ஈஸியாக தான் இருக்கும். இப்போ அங்கே ஏ ஸ்டார் பி ஸ்டார் சி இருக்குது. நான் அதை என்ன பண்ணுறேன்னா நம்ம ஐடென்டிட்டி லாவில் என்ன பண்ணோன்னா ஏ சிக்குவல் டு ஒன்று ஏ ப்ளஸ் ஜீரோ எழுதலாம் அல்லது ஜீரோ ப்ளஸ் சின்னு இருக்கலாம். இந்த நான் ஹோல் டைம் ஏவாக எடுத்துக்கிறேன். அப்போ ஏ ப்ளஸ் ஜீரோ அப்படின்னு சொல்லி ஐடென்டிட்டி லா யூஸ் பண்ணி இந்த ஸ்டெப் எழுதிக்கிறேன். நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் நான் என்ன பண்ணேன்னா காம்ப்ளிமெண்ட்லலாம் நம்மளுக்கு என்ன தெரியும்னா சி ஸ்டார் சி டாஸ் இக்குவல் டு ஜீரோன்னு தெரியும். அப்போ நான் அந்த ஜீரோ இருக்கிறதுல சி ஸ்டார் சி டாஸ் அப்படின்னு போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் டிஸ்ட்ரிபியூட்டிவ் லா யூஸ் பண்ணுறேன். இந்த ஹோல் டைம் நான் வந்து ஒன்றா கன்சிடர் பண்ணிக்கிறேன், இதை டூ இதை த்ரீயாக கன்சிடர் பண்ணிக்கிறேன். பாருங்கள் ஏ ஸ்டார் பி ஸ்டார் சி ப்ளஸ் சி ஏ ஸ்டார் பி ஸ்டார் சி ப்ளஸ் சி டாஸ் அப்படின்னு சொல்லி டிஸ்ட்ரிபியூட் லா யூஸ் பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணி இந்த ஸ்டெப் எழுதிக்கிறேன். எழுதிட்டு அடுத்து கம்யூட்டேட்டிவ் லா யூஸ் பண்ணி இந்த இதை வந்து நான் சேஞ்ச் பண்ணி எழுதிக்கிறேன். சி ப்ளஸ் ஏ ஸ்டார் பி ஸ்டார் சி சி டாஸ் ப்ளஸ் ஏ ஸ்டார் பி பி ஸ்டார் சி அப்படின்னு சொல்லி எழுதிக்கிறேன். அடுத்து நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் டிஸ்ட்ரிபியூட் லா யூஸ் பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணுறேன். இந்த ஹோல் இந்த டைம் வந்து ஒன் இதை டூ இதை த்ரீயாக கன்சிடர் பண்ணிக்கிறேன். இப்போ சி ப்ளஸ் ஏ ஸ்டார் சி ப்ளஸ் பி ஸ்டார் சி அது சி டாஸ் ப்ளஸ் ஏ ஸ்டார் சி டஸ் ப்ளஸ் சி ஸ்டார் சி அப்படின்னு டிஸ்ட்ரிபியூட் யூஸ் பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணி சொல்லிக்கிறேன். நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் நமக்கு அப்சர்வேஷன் லா என்ன தெரியும்னா அப்சர்வேஷன் லாவில் வந்து நம்மளுக்கு என்ன தெரியும்னா இப்போ சி சி ப்ளஸ் பி ஸ்டார் சி அதாவது இப்போ டூ டைம்ஸ் அதாவது அதிக டைம் நம்மளுக்கு இது வரும் அதை தான் நம்ம எடுத்துருவோம். இப்போ சி ப்ளஸ் பி ஸ்டார் சி இருக்குது. இங்கே சி வந்து டூ டைம்ஸ் வந்துருக்கு. அப்போ இந்த நான் ஹோல் டைமுக்கு பிறகு நான் சீன் எழுதிக்கலாம். அங்கே சி ப்ளஸ் ஏ ஸ்டார் இந்த ஹோல் டைமுக்கு பிறகு நான் சீன் எழுதிக்கிறேன். இங்கே சி டேஸ் ப்ளஸ் ஏ ஸ்டார் சி டேஸ் ப்ளஸ் பி டார் சி அப்படின்னு இந்த ஸ்டெப்பை நான் வந்து அப்படியே வந்துக்கிறேன். இதில் நான் இந்த சேஞ்ச் பண்ணலை. நெக்ஸ்ட் என்ன பண்ணேன்னா சி ஸ்டார் கம்யூட்டேட்டிவ் லா யூஸ் பண்ணி டிஸ்ட்ரிபியூட் லா யூஸ் பண்ணி நான் எக்ஸ்பேண்ட் பண்ணியிருந்தேன். சி டேஸ் ப்ளஸ் ஏ ஸ்டார் சி டேஸ் ப்ளஸ் பி டார் சி அப்படின்றது ப்ரீவியஸ் ஸ்டெப்பில். இதை நான் என்ன பண்ணேன்னா டிஸ்ட்ரிபியூட் லா வந்து யூஸ் பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணியிருந்தேன். இந்த ஹோ இந்த டைம் வந்து ஒன்று இந்த டைம் டூ இந்த டூ த்ரீ கன்சிடர் பண்ணிக்கிறேன். அதாவது டிஸ்ட்ரிபியூட் லாவில் நமக்கு என்னதுன்னா ப்ராக்கெட்டுக்கு உள்ளே வெளியும் டிஃப்ரெண்ட் ஆப்ரேட்டர்ஸ் இருக்கணும். இங்கே ப்ளஸ் இங்கே ஸ்டார் அப்படின்னு டிஃப்ரெண்ட் ஆப்ரேட்டர்ஸ் இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா டிஸ்ட்ரிபியூட் லா யூஸ் பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதிக்கிறேன். சி சி ஸ்டார் சி டாஸ் ப்ளஸ் ஏ ஸ்டார் சி டாஸ் ப்ளஸ் பி ஸ்டார் சி டாஸ் ப்ளஸ் சி அப்படின்னு சொல்லி எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதிக்கிறேன். நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் காம்ப்ளிமெண்ட்லாம் யூஸ் பண்ணுறேன். காம்ப்ளிமெண்ட்லாம் பண்ணதுனா சி டாஸ் ப்ளஸ் சி சிக்கோல் டு ஒன்றுன்னு தெரியும். அப்போ சி டாஸ் ப்ளஸ் சி இருக்கிறதுல நான் ஒன்றுன்னு மாற்றிக்கிறேன். அடுத்து நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் நான் என்ன பண்ணேன்னா இங்கே நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் நான் என்ன பண்ணேன்னா சி டாஸ் சி டாஸ் ப்ளஸ் ஏ ஸ்டார் சி டாஸ் ப்ளஸ் பி அப்படின்னு சொல்லி எடுத்து எழுதிக்கிறேன். அடுத்து நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணால் இங்கே சி டேஸ் இங்கே சி டேஸ் காமனாக இருக்குது. இப்போ சி டேஸை வந்து நான் காமனாக வந்து எடுத்துக்கிறேன். காமனாக எடுத்துட்டேன்னா இங்கே என்ன இருக்குன்னா ஏ சி டேஸ் ப்ளஸ் ஏ ஸ்டார் பின்னு இருக்கும். இதை வந்து நான் என்ன பண்ணேனா டிஸ்ட்ரிபியூட்டில் யூஸ் பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதுகிறேன். இந்த டேம் வந்து நான் ஒன்றா கன்சிடர் பண்ணிக்கிறேன். இந்த டேம் டூ இந்த டேம் த்ரீயாக கன்சிடர் பண்ணிக்கிறேன். பாருங்கள் சி ஸ்டார் சி டேஸ் ப்ளஸ் சி ஸ்டார் ஏ ஸ்டார் பி அப்படின்னு சொல்லி எழுத்து எழுதிக்கிறேன். நம்மளுக்கு காம்ப்ளிமெண்ட் லா படி சி ஸ்டார் சி டாஸ் இக்குவல் டு ஜீரோ தெரியும். அப்போ இங்கே இருக்க சி ஸ்டார் தி சி டாஸ்க்கு நான் ஜீரோ போட்டுக்கிறேன். போட்டு சி ஸ்டார் ஏ ஸ்டார் பி அப்படின்னு எடுத்து எழுதிக்கிறேன். அப்போ நம்ம ஐடென்டிட்டி லா படி என்ன பண்ணுவோம், ஏ வந்து என்ன பண்ணுவோம் ஜீரோ ப்ளஸ் ஏன்னு எழுதுவோம் அல்லது ஏ ப்ளஸ் ஜீரோன்னு எழுதுவோம். அப்போ இங்கே ஜீரோ ப்ளஸ் ஏன்னு இருக்குது. அப்போ இந்த டைம் நீ ஹோல் டைம் நம்ம ஏவாக கன்சிடர் பண்ணிட்டோன்னா அப்போ ஏ ப்ளஸ் ஜீரோ சிக்குவல் டு ஏன்னு வரும். அப்போ இங்கே ஏன்றது நம்மளுக்கு என்னது சி ஸ்டார் ஏ ஸ்டார் பி. அப்போ சி ஸ்டார் ஏ ஸ்டார் பின்னு எழுதிக்கிறேன். அடுத்து நான் கம்யூட்டேட்டிவ் லா யூஸ் பண்ணி ரெண்டையும் சேஞ்ச் பண்ணி எழுதிக்கிறேன். கம்யூட்டேட்டிவ் லாவில் என்ன பண்ணால் ஏ ப்ளஸ் பினா சிக்குவல் டு பி ப்ளஸ் ஏன்னு எழுதலாம். அதில் ஏ ஸ்டார் பி அப்படின்னா பி ஸ்டார் ஏ அப்படின்னு எழுதலாம். நம்மளுக்கு இங்கே சி ஸ்டார் ஏ ஸ்டார் பி இருக்குது. அதை நான் என்ன பண்ணேன்னா ஏ ஸ்டார் பி ஸ்டார் சி அப்படின்னு சொல்லி எழுதிக்கிறேன். நம்மளுக்கு ஃபேன்ஸ் எழுதிருக்கு. நம்ம என்ன ப்ரூஃப் பண்ண சொல்லியிருந்தாங்கன்னா ஏ ஸ்டார் பி சி சிக்குவல் டு ஏ ஸ்டார் பி ஸ்டார் சி ப்ரூஃப் பண்ணி சொல்லியிருந்தாங்க. ப்ரூஃப் பண்ணிட்டோம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.